ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி கிறிஸ்பியான முறுக்கு ரெடி பண்ணிக்கலாம். வெல்கம் டு BANU'S ஈஸி ஒர்க். ஒரு கப்பு பொட்டுக்கடலை மிக்ஸி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரிசி மாவு புழுங்கரிசி ஊற வச்சு ஒரு கப்பு அரைச்சி வச்சுருக்கோம். அந்த மாவு கூடயே பொட்டுக்கடலை பொடி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் காஷ்மீரி சில்லியாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எள் இருந்துச்சுன்னா எள்ளும் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா குழச்சி எடுத்துக்கோங்க. நல்லா முறுக்கு மாவுக்கு அளவுக்கு கட்டியாக குழச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே ஆயில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், முறுக்கு புளியறதில் நம்ம அந்த மாவை சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் இப்படி சின்ன சின்னதாக புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்படி ஆகும்போது அதே எண்ணெய் ஜாஸ்தியாக தேவையில்லை. கிறிஸ்பியாக நல்லா டேஸ்டியாக கிடைக்கும்.